Hi guys, welcome back to my YouTube channel. நான் தான் உங்கள் அஷ்டம் பைலட். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா என்னோட பழைய சப்ஸ்கிரைபர்ஸ் ஃபாலோவர்ஸ்க்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நான் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக ஒரு மோட்டோ விளாகர். பட் என்ன பார்த்தீங்கன்னா இந்த டைமில் பார்த்தீங்கன்னா டெக்கியாக மாறிட்டு நம்மளோட டெக் vlogs எல்லாம் கொஞ்சம் போட்டுட்ருக்கேன். ஸோ என்னோட லைனே அது கிடையாது. பட் எனக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கனால அதை போட்டுட்ருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா என்னோட வண்டி வந்து கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் முடிகிற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. ஸோ புதுசாக யாருன்னா பார்க்குறீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் புதுசாக பார்க்குறவங்களுக்கு இன்னொரு நியூஸ் என்னன்னா, எனக்கு ஒரு 2 years பேக் ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சு. நான் பார்த்தீங்கன்னா Duke 200 BS3 வச்சிருக்கேன். சேனலோட பழைய வீடியோஸ்லாம் போய் செக் அவுட் பண்ணி பாருங்கள். ஸோ மேஜரான ஒரு ஆக்சிடென்ட். அந்த ஆக்சிடென்ட்டில் பார்த்தீங்கன்னா வண்டி ஒரு ஃபுல்லாக செம்ம டேமேஜ், நானும் சரியான டேமேஜ். ஸோ அந்த டேமேஜ்லேருந்து நான் வந்து ரிகவர் ஆகிறதுக்கு எனக்கே லேட் ஆகிடுச்சு. ப்ளஸ் வந்து மெக்கானிக்கோட சம் பர்சனல் ரீசன்ஸ்னால அவர் வண்டி ரெடி பண்ணலை. சரி வேறு எங்கன்னா வெளியில் கொடுத்துருக்கலாமேடா அப்படின்னா ப்ரைஸ் வந்து அதிகமாக கேட்டாங்க. அதனால் நான் வெளியில் கொடுக்கல, அவர் மட்டும் தான் கம்மி ரேட்டில் பண்ணி தரேன்னால அவர்கிட்டே கொடுத்து வச்சுருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா வண்டி ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிற கண்டிஷனில் இருக்குது. அவரும் கொஞ்சம் அந்த அவரோட ப்ராப்ளம்ஸ், லைஃப் ப்ராப்ளம்ஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கிளியர் ஆகிடுச்சு அவருக்கும். ஸோ வண்டி இப்போ ரெடி பண்ணி தரேன் ப்ரோ அப்படின்ட்டாரு. ஸோ வந்து கூப்பிட்ருக்காரு. ஸோ நம்ம போய் வண்டியை பார்க்குறோம். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வரலாம். எனக்கு என்ன நினைக்கிறேன்னா, வண்டியை நம்ம எப்படி பார்த்தோமோ அப்படியே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆல்மோஸ்ட் அதில் இவ்வளோ ஒர்க் இல்லை. ஆல்ரெடி ஒரு முக்கால்வாசி முடிச்சுட்டு இருந்தார். ஒரு 50% நம்ம 50% முடிச்சுட்டு இருந்தால் இன்னும் 50% தான் பேலன்ஸ் இருக்குன்னு சொன்னார். ஸோ வாங்க ஃபஸ்ட்டு போய் வண்டியை பார்ப்போம். வண்டி முடிச்சுட்டு வண்டியை ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் டீட்டெயில் என்னாச்சுன்னு சொல்கிறேன். வாங்க, பாய். ஓகே காய்ஸ், ஃபைனலி நம்மளோட ஷெட்டுக்கு ரீச் ஆகிட்டோம். இதான் நம்மளோட வண்டியோட கண்டிஷன். நல்லா பார்த்துக்கோங்க. அப்படியே ஸ்கெலிட்டன் ஃப்ரேமில் அப்படியே தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் வீல்ஸு மாட்டியிருக்காரு, ஃபோக்ஸு, டிஸ்க்கு அண்ட் ஹேண்டில் பார் மேலே மாட்டியிருக்காரு. அண்ட் சுவிட்சஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே தான், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா போன வீடியோவில் எப்படி இருந்துச்சோ அப்படியே தான் இருக்குது. நான் சொன்னால் பார்த்தீங்கன்னா 50% ஒர்க் நான் ஆல்ரெடி பார்த்தேன், அப்படியே தான் இருக்குது. நான் சொன்னால அவர் கொஞ்சம் சம் பர்சனல் ஒர்க்ஸ்னால இது பண்ணலான்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா அவரோட ஃபியூஸ் பாக்ஸில் ஒரு எல்லா ஃபியூஸும் கட்டி வச்சிருக்காரு. ஏன்னா திருப்பூச்சி உள்ள மாட்டிச்சுன்னா பிரச்சனை இடம், மொத்த ஃபியூஸ் பாக்ஸே மாத்திர மாதிரி இருக்கும். அதனால் கட்டி வச்சுட்ருக்காரு. அண்ட் பேட்டரியும் நம்ம வண்டி இது கட்டி வச்சுட்ருக்காரு. அந்த வண்டி எப்படி பழைய வீடியில் அதே பொசிஷனில் நிற்கிது. நம்பர் பிளேட்லாம் பாருங்கள். எனக்கு டாக்டர் ரெக்கமெண்ட் பண்ணது பார்த்திங்கன்னா, வண்டி வந்து நீ வந்து ரெடி ஆனாலும் நீ ஓட்டக்கூடாதுன்ட்டு தான். அதனால தான் அவருக்கும் ப்ராப்ளம் அவர் லைஃப்பில் போயிட்டு இருந்தேன்னா நானும் சும்மா விட்டேன், வெளியில் வண்டி விடலை. ஏன்னா இப்போ தான் நான் கொஞ்சம் வரியாக இருக்கேன். இப்போ என்னால் வண்டி ஓட்ட முடியும், பட் ஓட்டக்கூடாது தான். பட் இப்போ என்னால் ஓட்டுற கண்டிஷனுக்கு வந்துட்டேன். அதனால தான் ஓகே, இப்போ கொஞ்சம் அவரை புஷ் பண்ணலாம் அப்படின்னோடனே அவருக்கும் வந்து சரி ப்ரோ எனக்கு எல்லாமே சரியாக போச்சு அப்படின்னாரு. அந்த வண்டி ரேடியேட்டர் தான் ப்ராப்ளமு. இதை பார்த்திங்கன்னா நம்மளோட பழைய டேங்க், அது வஞ்சி பண்ண டேங்க் பார்த்திங்கன்னா அப்படியே தான். வண்டியில் பார்த்திங்கன்னா ரேடியேட்டர் ப்ராப்ளம் இருக்குது. அதை வெல்டிங் காமிச்சிருக்காரு. அவர் புது ரேடியேட்டர் காட்டுறாரு நம்மளுக்கு. அண்ட் என்னோடய கீ பார்த்திங்கன்னா அந்த ஸ்லாட்டில் அப்படியே இருக்குது. நான் கீ எடுத்து காட்டுறேன். அதுக்கு முன்னாடி பாருங்கள், கொடை பாட்டில்லாம் சொருகி வச்சுக்கிறாரு அவர். இப்போ பார்த்திங்கன்னா அந்த கீ இருக்குது பார்த்திங்களா, அந்த கீ ஸ்லாட்டில் அப்படியே தான் வச்சுருக்காரு அவர். நம்மளது ரிமோட் கீ. இது நான் ரொம்ப ஆசையாக வாங்கினது. இதெல்லாம் பாருங்கள் என்ன கலரில் மாறி போயிருக்குது பாருங்கள், சாவியே அந்த கலரில். ஜூம் போனால் கூட சரி என்ன பண்ணுறது, எல்லாம் தலையை எழுத்துன்னு தான் நினச்சிக்க வேண்டியதான் நம்ம. ஸோ என்னென்ன பார்ட்ஸ் பார்த்திங்கன்னா, நம்மளோட அந்த டேங்க் ஃபுல்லாக தேஞ்சிருக்கும். என்னோடய பழைய வீடியோஸ்லாம் யாருன்னா பார்க்கலிங்கன்னா போய் பாருங்கள். என்னோடய டேங்க் வந்து ரொம்பவே டேமேஜ் ஆகிருந்தது. அண்டு நம்மளோட அண்டர் பெல்லி பார்த்திங்கன்னா இட்ஸ் RC390s. நம்மளோட டியூக் 200 போல் நான் RC390 பெல்லி பேன் போடுறேன். அதை 2017 மாடலில் வச்சு பார்த்திங்கன்னா BS4 மாடலு. ஸோ அந்த பெல்லி பேன் போடுறேன் நான். ஏன்னா அதான் உங்களுக்கு லுக்கு செம்மையாக இருக்கும் மாடிஃபிகேஷனுக்கு. இது ரேடியேட்டர் புதுசு, பட் நான் இது போடலை. என்னோடய ரேடியேட்டர் வெல்டிங்க்கு போயிருக்கு. புதுப்பேட்டில் தான் கொடுத்துக்குறோம் வெல்டிங்க்கு. ஸோ அந்த ஹெட்டு மாற்ற இடம் பாருங்கள், வயர்லாம் பிடிங்கி வச்சுக்கிறாங்க பார்த்தீங்களா. ஸோ இப்போ ஆல்மோஸ்ட் நான் ரெடி ஆகிட்டேன். ஸோ அதனால் எல்லாம் வண்டி ஓட்ட முடியும். பார்க்கலாம், அடுத்த வாரம் வரைக்கும் டைம் கேட்டிருக்காரு. அண்டு பார்க்கலான்னு தான் நான் வெயிட் பண்ணி டென்ஷன் ஆகிருக்குது எனக்கு. கிட்டத்தட்ட நல்லா யோசிச்சு பாருங்களேன், ஒரு மெக்கானிக் ஷெட்டில் வண்டியை விட்டுட்டு கிட்டத்தட்ட எனக்கு வந்து 1.25 வருஷம் ஆகுது. இன்ஜின்லாம் பாருங்கள், கலர்லாம் பாருங்கள். எனக்கு என்ன பயம்னா, இப்போ இன்ஜின் எல்லாம் ட்ரை ஆகி வண்டி ஸ்டார்ட் ஆகுமானே இப்போ ஒரு பயம் வந்துருச்சு. ஏன்னா ஃபியூல் பம்ப் போயிட்டுருக்கோம். அந்த டயர்லாம் பாருங்களேன், அப்படியே புது டயர். ஆக்சுவலாக அந்த புது டயர் அது அப்படியே இருக்குது ஸ்டாண்டிங்லேயே. ஸோ வீல் மூவ் ஆகுமா, செயின் ஸ்ப்ராக்கெட் போயிருக்குமா, எதுவுமே தெரில எனக்கு. அதெல்லாம் வண்டி அவர் ஸ்டார்ட் பண்ணி ஓட்டி எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம் ப்ரோ அப்படின்னாரு. அவர் பாட்டில் எடுக்க சொல்லிட்டேன். இப்போ பாருங்கள் அந்த ஃப்ரண்ட்லேருந்து இன்ஜின் கண்டிஷனை, மேலே அந்த டாப் வியூவு அப்படியே இருக்குது. எவ்வளோ தூசி பஞ்சிக்குது பாருங்கள். அப்புறமா அந்த ECU ப்ளக்கு கூட பிடிங்கி வச்சிருப்பார். ECUவும் தனியாக கட்டி வச்சிட்டாரு. ஸோ நம்ம ஃப்ளாஷ் பண்ணலாமா வேணாமான்னு யோசிக்கிறேன். அவருக்கு சொன்னாரே, அவர் ஐடியா கொடுப்பாரு. அப்படியே ஸ்கெலிட்டனாக அப்படியே நிற்கிது என்னோடய ஏர் பாக்ஸு. இது பார்த்திங்கன்னா இதான் என்னோடய ECU இது. ஓகே கைஸ், நம்ம வந்து இப்போது வீட்டுக்கு கிளம்பலாம். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. நான் வீட்டுக்கு போய் மற்ற விஷயம்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேங்களா, வாங்க வீட்டுக்கு போகலாம். ஓகே கைஸ், வண்டி பார்த்துருப்பீங்க. வெயில், சரியான வெயில். என் ஃப்ரெண்டு கூட்டிகிட்டு போனேன். ஸோ போயிட்டு வண்டியை பார்த்தேன்.
ஆக்சுவலாக அந்த 50% நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த 50% ஒர்க்கில் தான் அப்படியே வச்சிருக்காரு. அதில் 15 சொல்ல முடியாது, நான் 15 நினச்சிட்டு இருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 75 கிட்ட இருக்கும். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன் உங்களுக்கு. ஜஸ்ட் இப்போ ரேடியேட்டர் ஒர்க்ஸ் மட்டும் தான் இருக்குது, அது வெல்டிங் பண்ணணும், அப்புறமா டேங்க் மாட்டணும், ஹெட் மாட்டணும், மற்றபடி எல்லாமே ஓகே தான். அப்புறமா ஃபியூஸ் எல்லாம் கட்டி வச்சிருந்திருப்பாரு பார்த்தீங்கன்னா. அதனால் ஃபியூஸ் சேஃப்டிக்காக, ஏன்னா வண்டி கிட்டத்தட்ட 1.5 இயராக வண்டி வந்து ஹைடில் இருக்குல்ல. ஸோ ஃபியூஸு பேட்டரியெல்லாம் மாட்டிருக்கக்கூடாது. ஸோ அதெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு இருந்தார். ECU எல்லாம் தனியாக பிரித்து எடுத்துகிட்டு இருந்தார். ஸோ அதெல்லாம் வச்சுருக்காங்க. ஸோ அவர் டைம் கேட்டது பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீக் அப்படின்ட்டாரு. நான் நினச்சேன் இந்த வாரத்துக்குள்ளே கிடச்சிரும்னு நினச்சேன். பட் இந்த வாரம் கிடைக்காது நம்மளுக்கு. ஸோ நெக்ஸ்ட் வீக்குன்னு சொல்லிட்டாரு. ஸோ நெக்ஸ்ட் வீக் நம்மளுக்கு வண்டி கையில் வந்துடும். ஸோ நெக்ஸ்ட் வீக் வண்டி வந்துச்சுன்னா, இன்னொரு ஹைலைட்னா, நான் சேனல் ஆரம்பித்ததே அந்த வண்டிக்காக தான். ஆனால் கடைசி வரைக்கும் அந்த வண்டி ரிவ்யூன்றது என்ன, அந்த வண்டி பற்றியே நான் அந்த எதுலையுமே நான் சொல்லியிருக்க மாட்டேன். ஜஸ்ட் என்ன சொல்லியிருப்பேன்னா, என் சேனலில் பார்த்தீங்கன்னா அந்த வண்டி நான் ஓட்டிகிட்டு போவேன், வருவேன், மோட்டோ விளாக் பண்ணுவேன். ஸோ அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தேன். மற்ற வண்டிங்கெலாம் வந்து ப்ராப்பராக ரிவ்யூலாம் கொடுத்துட்ருந்தேன். பட் என் வண்டிக்குன்னு ஒரு ப்ராப்பரான ரிவ்யூ நான் எப்போ கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து என் சேனல் மானிட்டைஸ் ஆகிடுச்சுன்னா நான் வந்து ரிவ்யூ கொடுக்கலான்னு நினச்சிட்டே இருந்தேன். அப்படியே நினச்சி தள்ளி போய் என் சேனல் மானிட்டைஸும் ஆகலை, என் வண்டியும் போயிடுச்சு. நானும் வந்து செம்மையாக டேமேஜ் ஆகிட்டேன். ஸோ இப்போ வண்டி வந்து முடிகிற கண்டிஷனில் இருக்குது. இப்போ கொஞ்சம் ஏதோ ஹோப்பு இல்லை, வெளி இப்போ தானே என் வாழ்க்கையில் ஒரு ஒளி தெரியுதுறான்னுவாங்களே, அந்தமாரி ஏதோ ஒளி தெரியுது. பார்ப்போம், வண்டி ரெடி ஆகிடும்னு நினைக்கிறேன். ஏன்னா வண்டிக்கு நிறைய ஐடியாஸ் இருக்குது. நீங்கள் பெல்லி பேன் பார்த்துருப்பீங்க. அந்த பெல்லி பேன் பார்த்தீங்கன்னா என்னோட வண்டி இது இல்லை, அது பார்த்தீங்கன்னா RC 390 இது. ஸோ கொஞ்சம் மாடிஃபிகேஷன்லாம் மைண்டில் இருக்குது. ஸோ சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என் வண்டி மாடிஃபிகேஷன் வீடியோவும் தனியாக வரும். ஏன்னா நான் வண்டி வெளியே சும்மா ரெடி பண்ணி எடுக்கிறது மட்டும் இல்லை, அதை நான் எடுத்து கொஞ்சம் நல்லா பெட்டரான ஒரு லுக்கு, அதுக்கு மாடு, அப்புறமா எதனா ECU ஃப்ளாஷ் பண்ணலாமா, அந்த மாதிரி நிறைய திங்கிங்லாம் மைண்டில் ஓடிட்டுருக்கு. அண்டு அப்புறமா நம்மளோட லிவரி என்ன பண்ணலாம், ஐ மீன் லிவரினா அந்த கேமில் லிவரி அதிலே வருது, அதான் மாடலில் ஸ்டிக்கர்ஸு, அப்புறமா என்ன எக்ஸ்ட்ரா பார்ட்ஸ் எதனா போடலாமா, அதுமாதிரி நிறைய ஐடியாஸ் எல்லாம் வச்சுருக்கேன். ஸோ ஸ்டே டியூன் கைஸ். அண்டு இந்த வீடியோ நான் நடுவில் போடுறேன். அண்டு நெக்ஸ்ட்டு சண்டே பார்த்தீங்கன்னா என்னோடய iPhone 14 Max, ஆமாம் 14 Pro Max அண்ட் S23 Ultra வச்சுருக்கேன். ஸோ அதோட கம்பேரிசன் வீடியோ வரும். ஸோ எல்லோரும் வெயிட் பண்ணி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். டேக் கேர் கைஸ். ரொம்ப வெயில் அடிக்குது. ஸோ நான் வீட்டுக்குள்ளே போகிறேன். பை. My life is in this town.